வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயினான சவுத் இந்தியாவோட ஃபஸ்ட்டு வந்தே பாரத் ட்ரெயினில் சென்னையிலிருந்து மைசூர் வரைக்கும் போன நம்ம ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்கள் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிற மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து எத்தனை மணிக்கு இந்த ட்ரெயின் கிளம்புது, எத்தனை மணிக்கு மைசூருக்கு ரீச் ஆகுது, பயண தூரம் எவ்வளவு டிக்கெட் கட்டணும், என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிலாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அருமையான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் நம்ம இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். மைசூர் போகிறதுக்கான வந்தே பாரத் ட்ரெயின் மார்னிங் 5:50க்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்புது. இதுக்காக நம்ம ஏற்கனவே ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஆன்லைனில் மற்ற ட்ரெயினோட கம்பேர் பண்ணும்போது இந்த ட்ரெயினுக்கு அந்தளவுக்கு காம்படிஷன் இல்லை. அதாவது காம்படிஷன் இல்லை மீன்ஸ் நிறைய டிக்கெட் ஃப்ரீயாகவே இருக்குது. டிக்கெட் ஃபேர் அதிகமாக இருக்கிற காரணத்தினால நம்மளும் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு மார்னிங் ஒரு 5:30க்கு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணோம். பொதுவாக எப்போ ஊருக்கு கிளம்புனாலும் லாஸ்ட் மினிட் அறிகுறியை தவிர்க்கிறதுக்காக கொஞ்சம் அட்வான்ஸாகவே நான் ஸ்டேஷனுக்கோ பஸ் ஸ்டாண்டுக்கோ போயிடுவேன். இதே மாதிரி இந்த வாட்டியும் அட்வான்ஸாக கிளம்பி 5 o'clockலாம் நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். 5:50க்கு ட்ரெயினாக இருந்தாலும் அட்வான்ஸாக வந்துட்டால் கூட அன்றைக்கி நம்மளால் லாஸ்ட் மினிட்ஸில் தான் ட்ரெயினை கேட்ச் பண்ணுற மாதிரி இருந்தது. இதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரிசாவில் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் இன்ஜூர்டு பர்சன்லாம் அங்கே அழைச்சிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸ் வந்ததுனால 2 வீலர் எதையும் பார்க்கிங் பக்கம் அலோவ் பண்ணலை. இதனால் நம்ம எக்மோர் ஸ்டேஷனில் போய் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி அவசரமாக இங்கே சேர்றதுக்கே 5:45 ஆகிடுச்சு. 5 மினிட்ஸ் தான் இருக்குது ட்ரெயின் எடுக்கிறதுக்கு. நம்ம அதனால் அவசரமாக கிளம்பி போய் ட்ரெயினை போய் கேட்ச் பண்ணோம். நாம் ஏற்கனவே விண்டோ சீட் புக் பண்ணியிருந்ததுனால ஜன்னல் ஓரத்தில் சூப்பரான ஒரு சீட்டிங் நமக்கு கிடச்சிது. ஸோ அங்கே போய் உக்காந்த உடனே நமக்கு நியூஸ் பேப்பரும் வாட்டர் பாட்டிலும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொடுத்தாங்க. நாம் ஓடி ட்ரெயினை கேட்ச் பண்ணதுனால ஒரே தாகமாக இருந்தது. அடடா வாட்டர் பாட்டில் வாங்க மிஸ் பண்ணிட்டுமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் கடவுள் மாரி வாட்டர் பாட்டிலை கொண்டு கொடுத்தாரு. வாட்டர் பாட்டிலை எடுத்து கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு பாட்டிலை கீழே வைக்கிறதுக்குள்ளார பார்த்தா இது மட்டும் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிற ரேஞ்சுக்கு இந்தாங்க டீ பவுட்ரு, அது கூட சேர்த்து பிஸ்கட்டையும் பிடிங்கன்னு கையில் திணிச்சிட்டு போனாங்க. என்னடா டீ பவுடர் மட்டும் கொடுக்குறாங்க, அதை பிரித்து வாயில் கொட்டிக்க வேண்டியதுதான் போல் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சி முடிக்கிறதுக்குள்ளார பார்த்தா கவலையே படாதீங்க, இந்தாங்க ஹாட் வாட்டர், இதில் கலக்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு கொடுத்துட்டு போனாங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம்! டீயே குடிக்காத நாமளும் சரிதான் ஓசியில் தானே கொடுக்குறாங்கன்னு அதை தண்ணியில் இந்த மசாலா டீ போடுறதுனால இப்படி 2 கலக்கு அப்படி 2 கலக்கு கலக்கி குடித்தோம் பாருங்கள். சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியல, ரொம்ப கேவலமாக தான் இருந்தது. டீ என்னமோ நல்லா இல்லைனாலும் பந்தாவுக்காக அங்கேயும் இங்கேயும் ஸ்டைலாக பார்த்துட்டு ஃபுல் கப்பையும் காலி பண்ணிட்டு தான் நான் கீழே வச்சேன். காலையில் 6:30 மணிக்கு நமக்கு பசியே எடுக்கலைனாலும் ஓசியில் கொடுத்த அந்த 2 பிஸ்கட்டையும் எடுத்து ஸ்டைலாக பார்த்துக்கிட்டே நம்ம அதையும் காலி பண்ணோம். இதே வீடாக இருந்திருந்ததுன்னா அந்த பிஸ்கட்டை டீயில் நினச்சி வழியை தின்னுருப்போம். இதே ட்ரெயினுங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் கௌரவம்னுட்டு அதை பார்த்துக்கிட்டே பிடிச்சோ பிடிக்காமலையோ அதையும் சாப்பிட்டு காலி பண்ணோம். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த ஓசியில் கொடுத்த சுடு தண்ணி சாரி அந்த மசாலா டீயும் அந்த குளிருக்கு குடிக்க என்னமோ இதமாக தான் இருந்துச்சு. உங்கள்கிட்ட சாப்பிட்ற விஷயத்தை பற்றி பேசிட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, நம்ம சென்னையிலேருந்து கிளம்பி மைசூர் போகும்போது இடையில 2 இடத்துல தான் இந்த ட்ரெயின் நிற்கும். ஒன்று காட்பாடி ஜங்ஷன், இன்னொன்று பெங்களூர். இந்த 2 ஸ்டேஷனை விட்டால் அடுத்து மைசூர் தான். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னே நம்ம சொல்லலாம். நாம் காட்பாடி ஜங்ஷனை பிராக்கு பார்த்துட்டு இந்தாண்ட திரும்பி பார்த்தா நம்ம அண்ணன் சோத்து முட்டையோடு நிற்கிறாரு. ஆமாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொண்டு வந்துட்டாரு. நாம் டிக்கெட் புக் பண்ணும்போதே உங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு, வெஜ்ஜா நான்வெஜ்ஜுங்கிற ஆப்ஷன் கேட்கும். நாம் ஸ்டைலாக நான்வெஜ்னு டிக் பண்ணி டிக்கெட்டை புக் பண்ணிட்டோம். அதுக்கு கொடுத்த ஃபுட்டை நீங்களே இப்போ பாருங்கள். இருங்க நீங்கள் என்னை திட்டுறது எனக்கு நல்லாவே கேட்குது. சூப்பராக தானே கொடுத்துருக்குறாங்க, இது எதுக்கு கேவலமாக சொல்கிறான்னு தானே நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, ஓப்பன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்த அதிசய பொருள் நமக்கு ஒரு மசாலா போண்டா தான். ஆமாங்க, இதை நான்வெஜ்ஜுன்னு நினச்சி தான் நான் சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி? அடுத்த ஐட்டமாவது நமக்கு பிடிச்ச இட்லி ஏதாவது வச்சுருப்பாங்களா அப்படின்னு ஆவலோட ஓப்பன் பண்ணால் 2 பிரெட் பீஸ் இருக்குதுங்க. ஆமாங்க, வீட் பிரெட் 2 பீஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டர் இருந்தது. நாம் விடுவோமா? பிடிச்சதோ பிடிக்கலையோ, வயிறு ரொம்பணும்ல.
அதனால் பிடிச்ச மாதிரியே மூஞ்ச வச்சுக்கிட்டு அந்த பட்டரை எடுத்து ப்ரெட்டு மேலே அப்ளை பண்ணி 2 வாய் தாங்க சாப்பிட்ருப்பேன். அதுக்கு மேலே சாப்பிட முடியல. வேறு வழி இல்லாமல் எப்படிரா இதெல்லாம் காலி பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். மீதம் இருந்த மசாலா போண்டாவையும் அந்த கெச்சப்பையும் அதில் ஊற்றி நானே ஒரு டிஷ்ஷை ரெடி பண்ணி அதை சாண்ட்விச் மாரி ரெடி பண்ணி சாப்பிட ஆரம்பித்தேங்க. ஒரு வழியாக அப்போ தான் அது காலியாச்சு. ஆனா இது புதுசா இருக்குண்ணே. புதுசா இருக்கு. புதுசா இருக்குல்ல? புதுசா பீசி. இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. நான் தெரியாதனமாக நான்வெஜ்னு செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு ஆம்லேட்டை கொடுத்து நம்மளை ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பக்கத்தில் திரும்பி பார்த்தா வெஜிடேரியன் ஆர்டர் பண்ணவங்களுக்குலாம் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்துருந்தது. உதாரணத்துக்கு 2 இட்லி, வடை, கேசரி, அப்புறம் வேறு ஏதோ ஐட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிஞ்சது நம்ம தப்பு பண்ணிட்டோமேடா அப்படின்ட்டு. இது கூட ஃபைனல் டச்சாக ஆப்பிள் ஜூஸும் கொடுத்துருந்தாங்க. ஆப்பிள் ஜூஸ் கூலிங்காக இல்லை, பட் அந்த ஏர் கண்டிஷனருக்கு இது ஓகே அப்படின்ட்டு இருந்த ஆப்பிள் ஜூஸும் நல்லா குலுக்கிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம். நாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அது செரிக்கிறதுக்குள்ளாரையே அடுத்த ஐட்டங்களை கொண்டு வந்து நம்மள்ட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா ஸ்நாக்ஸ் பேக்கெட்ஸ் வந்து கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது எங்கே நம்ம சாப்பிட்றது, காலையில் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டே செரிக்கலையேன்னு கொஞ்சம் ஓரத்தில் நான் அதை அப்படியே தள்ளி வச்சுட்டேன். இன்னொரு முக்கியமான டீட்டெயில் என்னென்னா, மார்னிங் 5:50க்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் மார்னிங் வந்து 7:30க்கு வந்து காட்பாடி ஜங்ஷனை கிராஸ் பண்ணுது. காட்பாடி ஜங்ஷனை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் 10:15க்கு வந்து பெங்களூருக்கு வந்து போய் ரீச் ஆகுது. பெங்களூர்லேருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அங்கே நிற்கிது ட்ரெயின். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் 12:20க்கு ஆக்சுவலாக மைசூர் போய் ரீச் ஆகணும். ஆனால் நாங்கள் போன ட்ரெயின் 12:05க்கெலாம் போயிடுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும். நம்ம ட்ராவல் பண்ண இந்த வந்தே பாரத் ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணும்போது ஆம்பியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற மாதிரியே தெரியல, ஒரு ஃப்ளைட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் ஒரு ஃபீல் நமக்கு கொடுத்துச்சு. இந்த ட்ரெயினோட எல்லா பெட்டிகளுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் குளிர்சாதன வசதி இருக்கிறனால நமக்கு ட்ராவல் பண்ணும்போது டே டைமில் பர்டிகுலராக அந்த டயர்ட்னஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அருமையாக போய் நம்ம டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுற மாதிரி இருந்தது. ட்ரெயினில் இவங்க நார்மலாக கொடுக்கக்கூடிய ஃப்ரீ ஃபுட் இது இல்லாமல் சில அடிஷ்னலாக நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரியே சில ஆப்ஷன் வச்சுருக்காங்க. பர்டிகுலராக சில சாக்லேட்ஸ், வேறு சில பிஸ்கட்ஸ், இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மேகி, நூடுல்ஸ் இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க. நம்ம வேணும்னா எக்ஸ்ட்ரா காசு பே பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். நாம் இப்போது பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். பெங்களூரில் ஏறக்குறைய ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து ட்ரெயின் நிற்கிது. ஆனால் காட்பாடி ஜங்ஷனில் ஒரு 5 நிமிஷம் கூட நிற்கிறதில்ல, ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் நிற்கிது, உடனே எடுத்துடுறாங்க. பட் பெங்களூர் ஸ்டேஷனில் கொஞ்சம் நேரம் நிற்கிது. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து டாய்லெட்டை பற்றி சொல்லணும். டாய்லெட்டும் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்குது. இங்கே ஒரு பப்ளிக் டாய்லெட்டு ஒரு நார்மல் ட்ரெயினில் இருக்கிற மாதிரி இல்லை, அது இல்லாமல் கொஞ்சம் டீசெண்டாகவே இங்கே வந்து டாய்லெட் இருக்குது. இதை தவிர உங்கள் ஃபோனு, லேப்டாப்பு இதெல்லாம் வந்து சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு பின் கொடுத்துருக்காங்க. அது 2 விதமான பின் இருக்குது. ஒன்று நார்மல் யூஎஸ்பி கேபிள் வந்து சொருகிற மாதிரியும் இருக்குது. இன்னொன்று உங்கள் லேப்டாப் பின்னை அப்படியே சொருவி நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிற மாதிரியும் இதில் ஆப்ஷன் இருக்குது. இதோ ட்ரெயினை பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே பெங்களூருக்கு அப்புறம் எப்படி இருக்குது ட்ரெயின்னு. ஏறக்குறைய எல்லா சீட்டுமே காலியாக இருக்குது. 1-2 பேர் மட்டும்தான் இந்த கோச்சிலேயே இருக்கிறோம். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஃப்ரீயாக மைசூர் வரைக்கும் நம்ம போய் சேர்ந்தோம். நான் நினச்ச மாரி இந்த ட்ரெயின் ரொம்பவும் ஸ்பீடாக, அதாவது ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு புல்லட் ட்ரெயின், அந்த ட்ரெயினுக்கு ஈக்குவலாக வந்து இந்த ட்ரெயின் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் நம்ம ஊரோட அந்த கண்டிஷன், அந்த பார்த்திங்கன்னா அந்த ட்ராக்கோட கண்டிஷன், மற்றபடி சிக்னல் ப்ராப்ளம், இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது பெரிய லெவலில் வந்து அது சக்ஸஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஓரளவுக்கு ஓகே தான். ஆவரேஜ் ஸ்பீடுன்னு பார்த்திங்கன்னா மணிக்கு 105 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து இந்த ட்ரெயின் வந்து போய்கிட்டு இருக்கு. சம்டைம்ஸ் 70 கிலோமீட்டர்ஸில் போகுது. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 100 to 105 நம்ம சொல்லலாம். ஒரு 150 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே போகுது அப்படின்னா தான் நமக்கு உண்மையிலே ட்ராவல் பண்ணுறது அந்த ஃபாஸ்ட் ட்ரெயினில் போகக்கூடிய ஃபீல் நமக்கு கிடைக்கும். எனக்கு என்னமோ இதில் வந்து பெரிய லெவலில் இது அந்தளவுக்கு ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் ஓகேன்னு தோணலை. ஸ்பீடை தவிர மற்ற எல்லா விஷயமும் இந்த ட்ரெயினில் ஓகே தான். டிக்கெட் ஃபேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கேருந்து சென்னையிலேருந்து மைசூர் போகும்போது 1250 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 1300 வருது, எல்லா சார்ஜஸும் சேர்த்து. கன்வீனியன்ஸ் ஃபீ ஏதோ போடுறாங்க, அதெல்லாம் சேர்த்து 1300 வருது. நீங்கள் மைசூர்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது சார்ஜஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது. அதாவது மைசூர் டு சென்னை வரும்போது 1400 and something வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டோட லஞ்ச் வந்து கொஞ்சம் ஹெவியாக அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த டிக்கெட் ஃபேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதுமாரி மைசூர்லேருந்து சென்னை வர்றதுக்கு மதியம் 1:10க்கு மைசூர்லேருந்து கிளம்பி இங்கே நைட்டு 7:30 போல் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆகுது. இப்போ நம்ம மைசூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். மைசூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரூம் வந்து நம்ம ஆன்லைன் மூலிமா புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் ஒரு ஆட்டோ பிடிக்கலாமான்னு பார்த்தேன். பட் அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் விசாரிக்கும் போது பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னாங்க. அதனால் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து நம்ம ரூம் இருக்குது. அதனால் நம்ம நடந்தே போயிடலாம், மைசூர் சிட்டியோட அழகை ரசிச்சுக்கிட்டே நடந்தே போய் ரூமை நம்ம ரீச் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம நடந்தே போய் ரூமுக்கு போயிட்டோம். அப்புறம் மைசூரை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, மைசூர் வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததுலே ரொம்ப ஒரு அழகான ஒரு சிட்டியாக என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. ரொம்ப பிளான்டு சிட்டியாகவும் ஒரு அழகான சிட்டியாகவும் இருந்தது. இந்த வாட்டி நம்ம சோலோ ட்ராவலராக போனதுனால ஒரு பட்ஜெட்டில் ஒரு ரூம் பார்க்கலாம் அப்படின்னு ஆன்லைனில் நான் ஏற்கனவே ஹோட்டல் சங்கீத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் புக் பண்ணியிருந்தேன். பெர் நைட் பார்த்திங்கன்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி சேர்த்து ஒரு 850 ருபீஸ் வந்து வருது. 850 ருபீஸ்க்கு இது தாராளமாக கொடுக்கலான்னு தான் சொல்லணும். ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப அக்சசபிள், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டு, பேலஸ் இது எல்லாமே 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இது சென்டராக இருக்குது. ஸோ அதனால் இந்த பிளேஸ் வந்து ஒரு பட்ஜெட்டில் வேணும்னா ஒரு நல்ல ஒரு இடம் சொல்லலாம். பட் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிங்கிறது இங்கே கிடையாது. ரூமை செக்இன் பண்ண கையோட நல்ல பசி எடுத்தது. அதனால் லஞ்ச் சாப்பிட்லான்னு பக்கத்தில் ஒரு மெஸ்ஸு, ருச்சி மெஸ்ஸுன்னு இருந்தது. அதனால் அங்கே சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு காம்போ ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அந்த காம்போவில் என்னென்னலாம் இருந்ததுன்னா மட்டன் பிரியாணி, அப்புறம் மட்டன் கீமா, அப்புறம் போட்டி, இது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. இது கூட ஆனியன் ரைத்தா, கிரேவி ஏதோ வச்சுருந்தாங்க. பட் ஆனியன் ரைத்தாலாம் ஒரே தண்ணியாக இருந்தது. கிரேவிலாம் ரொம்பவே சுமாராக இருந்தது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணியில் வந்து பீசஸ் வந்து ஓரளவுக்கு ரீசனபிளாக போட்டிருந்தாங்க. போட்டியும் வந்து பரவாயில்ல. பட் கீமா எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. 300 ருபீஸ்க்கு இது ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் லஞ்சை முடிச்சுட்டு ரூமில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு 5 o'clock போல் அப்படியே மைசூரை சுற்றி பார்க்கலான்ட்டு ஒரு நகர்வலம் அப்படியே போக ஆரம்பித்தோம். கிளைமேட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் அப்படியே ஸ்ட்ரீட்டில் வாக் பண்ணி போகும்போது நிறைய நம்மளால் இந்த சாட் ஐட்டம்லாம் இருக்கக்கூடிய ஸ்வீட் ஸ்டால்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சுது. நாமளும் ஒரு ஸ்வீட் ஸ்டாலை தேடி கண்டுபிடிச்சி உள்ளார நுழைஞ்சு அங்கே இருக்கிற ஐட்டங்கள்லாம் டேஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். உதாரணத்துக்கு மசாலா பூரி சாப்பிட்டோம். மசாலா பூரி நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கிடையாது. அங்கே டோட்டலாகவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 35 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 35 ருபீஸ் வந்து ஒரு ரீசனபிளாக இருந்தாலும் டேஸ்ட்டுங்கிறது வந்து எனக்கு பெரிய லெவலில் இம்ப்ரெஸ் ஆகலை. ஓகே, ஒரு ஆவரேஜான ஒரு மசாலா பூரியாக தான் அது இருந்தது. அப்படியே மசாலா பூரியை டேஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் பேலஸில் லைட்டிங் பார்க்கலான்னு சொல்லிட்டு நகர்வலம் போனேன். போகிற பக்கம்லாம் பார்த்திங்கன்னா சாரட் வண்டியை வந்து அந்த பேலஸை சுற்றிலும் கொண்டு போகிறாங்க. இதுக்கு வந்து ஒரு ரவுண்டு சுற்றி வரத்துக்கு 800 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறதா சொன்னாங்க. நாமளும் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போகலான்னு போனால் ஒரு 8:05க்கு தான் போய் பேலஸோட என்ட்ரன்ஸ்க்கு போனோம். நம்மளோட பேட் லக் 7லேருந்து 8 மணி வரைக்கும் தான் டைமிங்காக. அதனால் 8 o'clock லைட்டிங்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் வெளியில் இருந்தபடியே நம்ம பேலஸை பார்த்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து திரும்பியாச்சு. நாளைக்கு நம்ம 350 ரூபாயில் மைசூர் சிட்டி ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். எந்தெந்த இடம்லாம் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம், எப்படி நம்ம புக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.